உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 2 டர்ன்ல வர்க் ஆகக்கூடிய ஏசி மாடல் தாங்க பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஏர் கண்டிஷனர் ஒரு பெரிய ரூமா இருக்கு அப்படின்னு பட்சத்துல அங்க நம்ம ஒரு 2 டன் ஏசி அப்படிங்கறத ரொம்ப தாராளமாவே யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் வீடுகள் மற்றும் கமர்ஷியல் யூஸ்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா ஆப்டா இருக்கக்கூடியது தான் இந்த 2 டன் ஏசி. இதுல 3 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் அப்படின்ற மாதிரியான ரேட்டிங்ஸ்ல நமக்கு ப்ராடக்ட் அவைலபிளா இருக்கு. சோ நம்மளுடைய தேவைகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்டை கன்சிடர் பண்ணலாம். பெரும்பாலும் இந்த மாதிரியான 2 டன் ஏர் கண்டிஷனர் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நல்லாவே கவரேஜ் கொடுக்கும். இதுல 4-வே ஆட்டோ ஸ்விங் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. டாப் அண்ட் பாட்டம், லெஃப்ட் அண்ட் ரைட் ஆப்ஷன்ல இருக்கிறதுனால நல்ல ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு வைடான ஒரு ஸ்ப்ரெட் நமக்கு இருக்குங்க. இது மூலமா கூலிங் அப்படிங்கிறது ரொம்பவே ரூம் ஃபுல்லா ஈஸியா எஸ்டாப்லிஷ் ஆயிடும். HD ஏர் பியூரிஃபிகேஷன் ஃபில்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. அதாவது PM 2.5 ஃபில்டர் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல நிறையவே உங்களுக்கு கொடுக்குறாங்க. சோ இது மூலமா தேவையில்லாத டஸ்ட் போய் ஃபின்ஸ் உள்ள அடைச்சு சீக்கிரமா நமக்கு செலவு வைக்கும். ஆனா இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் நம்ம போட்ட மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு செலவு அப்படிங்கிறது வைக்காது. மேஜிக் LED டிஸ்ப்ளே அப்படின்ற மாதிரி ஒரு சில பிராண்ட்ல கொடுக்குறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நைட் டைம்ல நமக்கு ஏசில லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சோ அது உங்களுக்கு ரூம் ஃபுல்லாவே வெளிச்சமா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சில பேர் நைட் லேம்ப் இல்லாம தூங்குவீங்களா, அந்த மாதிரியான பீப்புளுக்குலாம் இந்த லைட்டை அதாவது இந்த LED நம்மளால ஆஃப் செஞ்சுக்க முடியும். எப்பவுமே ஒரு ஏசி நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா அதோட நாய்ஸ் லெவல் 48 dB அந்த மாதிரியான ரேஞ்சில் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப அனாயிங்கான நாய்ஸோ இல்ல சவுண்டோ இல்லாம இருக்கும். சோ இது மூலமா உங்களுடைய ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க அழகா தூங்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய நிறைய ரெஃப்ரிஜரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா R32 ரெஃப்ரிஜரேட் தான் யூஸ் பண்றாங்க. இது என்விரான்மென்ட் ஃப்ரெண்ட்லியா வருது, ஈகோ ஃப்ரெண்ட்லியும் கூட. நிறைய விதமான ஏர் கண்டிஷனர் எல்லாமே உங்களுக்கு கன்வெர்ட்டபிள் ஆப்ஷனோட வருது. அதாவது 4-in-1, 5-in-1, 6-in-1 அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதாவது 110% வரைக்கும் ஃபுல் கூலிங் ஆகும். அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட லெவல், அதாவது 25% வரைக்கும் நம்மளால டிக்ரீஸ் பண்ணி நம்ம ஏர் கண்டிஷனருடைய டன்னேஜை வேரி பண்ணி நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்லயுமே ஒவ்வொரு மாதிரியான நேம்ல வச்சு சொல்றாங்க. இப்போ வரக்கூடிய மாடல்ஸ்ல எல்லாத்துலயுமே AI டெக்னாலஜி, வேரியோ கூல் டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. ரூம்ல பர்சன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி கூலிங் உடைய கெபாசிட்டியை ஆட்டோமேட்டிக்கா எனேபிள் ஆகி அதிகப்படியான கூலிங் தரது மட்டும் இல்லாம லோயர் லெவல் ஆஃப் கூலிங், இந்த ரூமுக்கு இவ்வளவு டெம்பரேச்சர் ரீச் ஆயிடுச்சு, சோ இதுக்கு இவ்வளவு போதும் அப்படின்ற மாதிரி செட் பண்ற மாதிரியான AI ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கு. சோ நீங்க வாங்கும் பொழுது அந்த மாதிரியான ஃபீச்சரோட பர்ச்சேஸ் பண்றது கண்டிப்பா உங்களுடைய கரண்ட் பில்லை சேவ் பண்ண வைக்கும். HD ஆன்டி வைரஸ் ஃபில்ட்ரேஷன் இருக்கணும், கன்வெர்ட்டபிள் கூலிங் மோட்ஸ், அது மட்டும் இல்லாம காப்பர் பெல்ல வந்திருக்கணும். அதுல இருக்கக்கூடிய காயில்ஸ், அதுல இருக்கக்கூடிய ஃபின்ஸ் எல்லாமே இது மூலமா லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய ஏர் கண்டிஷனர் லோ பவர் கன்சப்ஷன் இருக்க மாதிரி இருக்கணும். சோ அப்ப ஸ்டார் ரேட்டிங்ஸ் நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 48 டிகிரி செல்சியஸ்ல நல்ல ஒரு ஆம்பியன்டான ஒரு டெம்பரேச்சர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. ரஸ்டோ ஷீல்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ல ப்ளூ ஃபின்ஸ் டெக்னாலஜி, ஒன்னுல பிளாக் ஓஷன் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருப்பாங்க, ஒன்னு சில பாத்தீங்கன்னா நானோ கோட்டிங் கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபின்ஸ் எல்லாமே சீக்கிரமா டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்காகவும் லீக்கேஜ் இஷ்யூவை அரெஸ்ட் பண்றதுக்காகவும் இது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ட்ராபிக்கல் எக்ஸ் கம்ப்ரஸர் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதாவது ஒரு சில டுவல் ரோட்டரி கம்ப்ரஸர், ஒரு சில சிங்கிள் ரோட்டரி கம்ப்ரஸர், இன்னும் இப்போ ட்ரிபிள் ரோட்டரி கம்ப்ரஸர் எல்லாமே வந்திருக்கு. சோ இது மூலமா கூலிங் ரொம்பவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே எஃபிஷியன்ட்டா மெயின்டைன் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம ஏர் கண்டிஷனர் சூஸ் பண்ணும்போது அதோடைய ஏர் த்ரோ எவ்வளவு ஃபீட் வரைக்கும் வரும், ஒரு 3 ஃபீட்டா 4 ஃபீட்டா அப்படின்றத கண்டிப்பா நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். லார்ஜான ஒரு LCD ரிமோட் கொடுத்திருக்காங்களா, அதே மாதிரி ஃபேன் ஸ்பீட் ஒரு 4 ஃபேன் ஸ்பீட் வருமா, ஆட்டோ ப்ளோ அண்ட் கிளீன், மான்சூன் கம்ஃபர்ட் ஸ்லீப் மோட்ஸ், ஸ்மார்ட் டயக்னோசிஸ் சிஸ்டம், இந்த மாதிரி நிறைய விதமான ஃபீச்சர்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஏர் கண்டிஷனர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ அதுக்கேத்த மாதிரி நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சோ வாரண்டி அப்படின்னு எடுத்தீங்கன்னா 10 இயர் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்துருவாங்க. 4 to 5 இயர்ஸ் நமக்கு PCB வாரண்டியும், 1 இயர் கம்ப்ளீட் சர்வீஸ் வாரண்டியோட நமக்கு 1 இயர் கொடுத்துருவாங்க. சோ இப்போ இதை பேஸ் பண்ணி நீங்க ஒரு நல்ல ஏர் கண்டிஷனர் 2 டன்ல வாங்கலாம். சோ அதெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட்லாம் மார்க்கெட்ல பெஸ்ட் அவைலபிளா இருக்கு அப்படிங்கறது ரொம்ப டீடைலா கொடுத்திருக்கேன். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல IFB ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 3 star split AC with hybrid டெக்னாலஜியோட வருது. Works up to 55 degree Celsius, 4-way hair swing கொடுத்திருக்காங்க. Higher cooling efficiency இருக்குங்க. Dual gold fin for corrosion free performanceக்காக ப்ரொவைட் பண்றாங்க. Comes with AI hybrid cooling ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 47,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 250 verified reviews இருக்கு.
7th பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். கன்வெர்ட் 5-in-1 கூலிங் ஆட்டோ டிஃபோஸ் டஸ்ட் ஃபில்டர் ஆப்ஷனோட தராங்க. ஆன்டி கரோசிவ் ப்ளூ ஃபின் ஃபார் ப்ரொடெக்ஷனுக்காக ப்ரொவைட் பண்றாங்க. அக்வாஸ்டிக் இன்சுலேஷன் கம்ப்ரசர் ஜாக்கெட் இருக்கு. 5 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான இன்வெர்டர் கம்ப்ரசர் வாரண்டியும் தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 47,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 373 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல ஹிட்டாச்சி ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 5 star Inverter Split A மாடலா வருது. லார்ஜ் சைஸ் ரூம் 151 ஸ்கொயர் ஃபீட் to 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வருதுங்க. ஐஸ் கிளீன் பவர்ட் பை ஃபோர்ஸ்ட் வாஷ் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. அடோர் ஃப்ரீ ஏர் சைலண்ட் ஏர் எக்ஸாஸ்ட் சென்சார் டெக்னாலஜி இருக்கு. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 50,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 49 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல லாய்ட் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 5 star Inverter Split A மாடலா வருது. கோல்டு ஃபின் எவாபரேட்டர் காப்பர் காயில் கொடுத்திருக்காங்க. கூல் ஈவன் அட் ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் ஆஃப் 52 டிகிரி செல்சியஸா வருது. 12 மீட்டர் லாங் ஏர் த்ரோ டர்போ கூல் ஆட்டோ ரீஸ்டார்ட் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 52,800 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 439 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Panasonic ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 3 star பிரீமியம் வைஃபை இன்வெர்டர் ஸ்மார்ட் ஏசி மாடலா வருது. கம்ஸ் வித் அடாப்டிவ் தெர்மல் கம்ஃபர்ட் மோட் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷல் ஷீட் ப்ளூ பிளஸ் ப்ரொடெக்ஷன் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. ப்ரொவைட் பியூர் ஏர் அண்ட் சேவ் ஆன் எலக்ட்ரிசிட்டி பில்ஸோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 52,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 303 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல சாம்சங் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 3 star AI இன்வெர்டர் ஸ்மார்ட் ஸ்பிளிட் AC மாடலா வருது. வைஃபை வாய்ஸ் கண்ட்ரோல் பவர்ஃபுல் கூலிங் மாடல். 100% காப்பர் 4-way ஸ்விங் கன்வெர்ட்டபிள் 5-in-1 மாடலா வருது. ட்ரிபிள் ப்ரொடெக்ஷன் பிளஸ் காப்பர் ஆன்டி பாக்டீரியாவோட தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 54,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 487 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல கேரியர் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2 ton 5 star வைஃபை ஸ்மார்ட் ஃபிளெக்ஸி கூல் இன்வெர்டர் மாடல். கன்வெர்ட்டபிள் 6-in-1 கூலிங் ஸ்மார்ட் எனர்ஜி டிஸ்பிளேயோட வருது. சூட்டபிள் ஃபார் லார்ஜ் சைஸ் ரூம் 151 ஸ்கொயர் ஃபீட் to 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கவரேஜ் இருக்கும். 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்க்கான PCB 10 இயர்க்கான கம்ப்ரசர் வாரண்டியும் தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 55,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 490 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல ஹையர் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2.2 ton 3 star ஹெக்ஸா இன்வெர்டர் ஸ்பிளிட் AC மாடலா வருது. கூல் அட் 60 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் 20 மீட்டர்ஸ்க்கான ஏர் த்ரோ கண்டிப்பா கிடைக்கும். சூட்டபிள் ஃபார் லார்ஜ் சைஸ் ரூம் 151 ஸ்கொயர் ஃபீட் to 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நல்ல கூலிங் இருக்கும். ஹைப்பர் PCB ஃபார் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ பெர்ஃபார்மன்ஸ்க்காக ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் பிரீமியமா வரனால 57,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஏர் கண்டிஷனர் எல்லாத்தையும் Flipkart அமேசான் தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.